வாவ், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். பட் தண்ணி பயங்கர உப்பாக இருக்குங்க. தொண்டெல்லாம் எரியுது தண்ணி வாய்க்குள்ளே போச்சுன்னா. அவ்வளோ உப்பு. பட் இட்ஸ் குட். எல்லோரும் வந்து ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணோம். ஸோ கைஸ், இப்போ தான் கயாக்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கயாக்கிங் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஸ்பாட்டில் வந்து ஸ்னோக்லிங்னா சும்மா இந்த மாதிரி மாஸ்க் மாட்டிக்கிட்டு அண்டர் வாட்டர் போவாங்க. மாஸ்க் மாட்டிட்டு ஷாலோ வாட்டரில் ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்கலாம். ஸோ அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க. ஸோ கோஸ்டா பிராவா, நீங்கள் பார்சலோனா வந்தால் கோஸ்டா பிராவா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இட்ஸ் ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் கண்டிப்பாக இந்த ஸ்னார்க்லிங் அண்ட் கயாக்கிங் பே பண்ணி பாருங்கள். ஸோ இட்ஸ் டூ குட்.